சொல்லுங்கள் எல்லாருக்கும். என்ன பண்ணுறீங்கம்மா? என்ன குழம்பு? அம்மா வந்து சிக்கன் காட்டுங்க, லெக் பீஸ்லாம் காட்டுங்க எடுத்து. அம்மா வந்து சிக்கன் குழம்பு வந்து அடுப்புலேயே செய்கிறாங்க. ஸோ நீங்கள் அடுப்பு கூட பாருங்கள். ஸோ இதை நான் உங்களுக்கு வந்து பெரிய வீடியோவில் போடுறேன். அம்மா வந்து சிக்கன் வாங்கிட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்களா பெரிய வீடியோவில்? சரி, எல்லோரும் நல்லா 13,000 சப்ஸ்கிரைபர்ஸ் தேங்க்ஸ் சொல்லிவிடுங்க. அப்புறம் வந்து 2.6 மில்லியன் வியூஸு, 2 மில்லியனுக்கு மேலே போயிருக்கு வியூஸு, 2.6 மில்லியன் வியூஸு. தேங்க்ஸ் சொல்லிவிடுங்க. அவங்களுக்கும் ரொம்ப நன்றி சப்போர்ட் பண்ணுறதுக்கு. அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். உண்மையிலே அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அம்மாவோட சந்தோஷம் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வந்து பெரிய ஆதரவு கொடுக்கறதுனால மட்டும்தான். ஸோ தேங்க்ஸு, ரொம்ப சந்தோஷம். நன்றிம்மா, தேங்க்யூ.